நியூசிலாந்து கெர்மாட்டக் தீவு அருகே இன்று காலை ரிக்டர் அளவுகோலில் 7.1 என்ற அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. நியூசிலாந்தின் வடக்கே உள்ள கெர்மாட்டக் தீவு அருகே இன்று காலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் 7.1 பதிவாகியுள்ளது. மேலும் இது குறித்து அமெரிக்க புவியியல் ஆய்வு மையத்தின் அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதன்படி கடலுக்கு அடியில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருந்தாலும் 300 கிலோமீட்டர் சுற்றளவிற்கு மக்கள் யாரும் வசிக்காத இந்த தீவின் கரையோர பகுதிகளில் அபாயகரமான சுனாமி அலைகள் ஏற்படக்கூடும் என எச்சரித்துள்ளது. முன்னதாக புதன்கிழமை வெலிங்டன் அருகே ரிக்டர் அளவில் 6.1 நிலநடுக்கம் உணரப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.